எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலேஜுக்கு கிளம்பி போகிறது தான் ஒரு விலாகாகவே கவர் பண்ணலான்ட்டு இருக்கோம். நம்ம கிளம்பி போகிறது, அங்கே நம்ம காலேஜ் ரூட்டிங்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன விலாக் மாதிரி போடலான்ட்டு இருக்கோம். அதை தான் இன்றைக்கி போடவும் போகிறோங்க கைஸ். வாங்க மோட்டோ விலாகிங்கில் பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ். காலையில் நம்ம வண்டி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம வண்டியில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். இதை வேறு ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகாது ஒரே கிக்கில். கொஞ்ச நேரம் இதை வந்து இந்த மாதிரி ஐடியலில் ஹீட் பண்ணணும், அப்போ தான் மூவ் ஆகும். இல்லாட்டி அடுத்தடுத்து ஓடும். அதிசயமாக இன்றைக்கி ஏதோ நேரத்துலேயே மூவ் ஆகுது. வாங்க அப்படியே வண்டியை வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போய் பெட்ரோல் வேறு அடிக்கணும். பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகணும் கைஸ் நம்ம காலேஜுக்கு. இப்போ டைம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 o'clock ஆச்சு. நம்ம 9:20 இல்லை 9:15 நம்ம காலேஜுக்கு ரீச் ஆகிடலாம். எங்கள் வீட்டில் சோகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேட்டை இப்படி சாத்திட்டு இந்த கேட் வழியாக வெளியே வரணும். ஏன்னா அந்த கேட்டு ஒரு சைடாக தொங்கும், அப்புறம் சாத்த முடியாது. அதனால் நம்ம இப்படி தான் வெளியே வந்து போயிட்டுருக்கோம் டெய்லியும். நம்ம விங்ஸோட லைட்டை ஆன் பண்ணி காட்டுறவங்களுக்கு பாருங்கள், என்ன எரியலை. ஹைலைட் போட மறந்துட்டு. இப்போ தான் நல்லாயிருக்கு. வாங்க போகலாம். இருந்தாலும் நான் இந்த வண்டியை வச்சுட்டு பண்ணுற அலும்பே அதிகம்தான். டாம் அண்ட் ஜெர்ரி ப்ரோ, நீங்கள் இங்கே வாங்க. இப்போ தாங்க நம்ம கரெக்டாக நம்ம வீட்டு கட்டுக்குழுந்து கிளம்பியிருக்கோம். போவோம். எனக்கு வேறு காலையிலேருந்து எதையோ விட்டுட்ட மாதிரியே மனசுக்குள்ளே தோணிட்டு இருக்கு. ஆனால் என்னன்னு தெரில. காலேஜ் போனதுக்கப்புறம் தான் ஞாபகம் வரும் அது என்னங்கிறது. என் காலேஜ் இப்படி தான் போகணும். போய் இந்த மாதிரி கட்டுக்குழுந்து எங்கள் வீட்டு கட்டுக்குழுந்து இப்படி ரைட் எடுத்து வெளியே வந்து போனோம்னா முன்னாடியே மெயின் ரோட் ஜாயின் ஆகிடலாம். அதாவது திருச்சி மெயின் ரோட். அங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரே அழுத்து தான், சொயின்னு பறந்துடலாம். நம்ம விங்ஸை வச்சுக்கிட்டு எப்படி பறக்கலாம், சொயின்னு. போகிற வரையில் பெட்ரோல் வேறு போடணும். நம்ம விங்ஸ் வேறு மைலேஜ் தராதா, அதனால் பெட்ரோல் வேறு அடிக்கணும். நம்ம காலேஜ் பஸ் தாங்க முன்னாடி போகுது. திருப்பினா நம்ம கண்ணாடி கொடுக்குறதுக்கு வேண்டிய நம்ம காலேஜ் பஸ் முன்னாடி வருது. அதுதான் இதில் அலுப்பு. வாங்க நம்ம காலேஜ் பஸ் கிட்ட உங்களை கூப்பிட்டு போகிறேன். ஏன்னா அதிசயமாக வண்டி அடைக்காமல் ஓடுது லைட்டாக. நம்ம காலேஜ் பஸ் முன்னாடி தான் போயிட்டுருக்கு. அது எப்படியாவது நான் தான் உங்களுக்கு லாங்கில் தெரியுதானு தெரில. எல்லோ கலர் பஸ் வந்து போகுது, நம்ம காலேஜ் பஸ் தான். பெட்ரோல் பங்க் வரக்குள்ளே நான் பிடிச்சிடலான்னு பார்க்குறேன். முடியாது போலையே. முடியாதுங்கிற பிரச்சனை நம்மக்கிட்ட ஏறவே இல்லை. நான் ஏறேன்னு என்னைய மாதிரி யாரும் லெஃப்டில் ஏறாதீங்க. நம்ம காலேஜ் பஸ் தான், பிஷப் ஆம்ப்ரோஸ் காலேஜ். பெட்ரோல் பங்க் வந்துருச்சு. பெட்ரோல் அடிச்சுக்கலாம். லேட் நம்ம வண்டி கண்டிப்பாக ஆஃப் ஆயிரும். இந்த பெட்ரோல் பங்க்கை சுற்றி வந்து பெட்ரோல் அடிக்க வேண்டியதாக இருக்குது. அது நம்ம காலேஜ் பஸ் தான், ஆனால் சௌரிபாளையம் ரூட்டில் போகிறது போல். ஆமாம், அங்கேருந்து உள்ளே போய் அப்புறம் சின்னதாக இருக்கும்போது நினச்சேன் உள்ளே போயிட்டு வரும் போல். நம்ம எவ்வளோ கடிக்க போகிறோங்கன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தான். ஏன்னா 100 ரூபாய்க்கு அடித்தா நம்ம வண்டி கரெக்டாக 24 கிலோமீட்டர் ஓடும். 100க்கா? பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்பியாச்சு. பெட்ரோல் அடிச்சு டெய்லி இப்படி தாங்க காலைல வருவேன், 100 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிப்பேன், போயிடுவேன். ஏன்னா 24 தான் மைலேஜ். எங்கள் காலேஜ்லேருந்து எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் காலேஜ் போய்ட்டு கரெக்டாக 20 கிலோமீட்டர் ஆகும். 22 கிலோமீட்டர் ஆகும். அப்போ நடுவில் மத்தியானம் அதை கடைக்கு போவேன். என்னடா ஹரி இவ்வளோ நேரம் கேட்டால் வயசுக்கும் இப்போ இருக்க வயசுக்கும் வித்தியாசம் கொஞ்சம் இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இந்நேரம் நான் வந்து புதுசாக ஒரு மைக் வாங்கியிருந்தேன் நம்ம சேனலுக்காக. அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி காலேஜ் விலாக்னே ஒன்று கண்டென்ட் யோசிச்சேனே. ஆனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் கரெக்டாக இந்த மாதிரி பெட்ரோல் பங்க்லேருந்து வெளியே வந்துட்டு அந்த ஒயர்டு மைக் தான் வாங்கியிருந்தேன். அதை அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் வரைக்கும் பேசிகிட்டே போயிட்டேன். ஆனால் காலேஜ் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, வீடியோ கிளிப்ஸ் செக் பண்ணும்போது அது நாங்கள் வந்து மைக்கை அட்ஜஸ்ட் பண்ணும்போது அது வந்து ஏதோ வெளியே மைக்கோட அந்த ஜாக் பின் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துருச்சு. ஸோ வந்துட்டு நம்ம பேசின எதுவும் கேட்கல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ கிளிப் ஃபுல்லாக வந்துட்டு கொஞ்சம் நான் என்னென்ன பேசியிருந்தோ அதை வந்துட்டு அப்படியே ஓன் கிளிப்ஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நான் கண்டிப்பாக ஓன் வாய்ஸ் தான் போட்டாகணும். அது ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த விலாகையும் நான் பாதியில் நிறுத்தவும் முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு ஓன் வாய்ஸ் போட்டு இந்த வீடியோவை முடிக்கலான்ட்டு இருக்கேன். அப்பப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகிருக்கும். அது என்ன மிஸ்டேக்குன்னு தெரில. அதை வந்து நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஒரு டைம் வந்து அதை வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். என்னடா காலேஜுக்கு காலையில் போகிறேன், இதெல்லாம் ஒரு விலாகா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. எல்லாமே இப்போ யாரோ ஏதோ பண்ணி வியூஸ் வாங்கிட்டுருக்காங்க. அதுக்கு இடையில நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நீட்டாக மோட்டோ விலாக் பண்ணி அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல கண்டென்ட்டை கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு போர் ஆகாமல் தான் நான் இந்த வீடியோவை கொண்டு போகிறேனே. இப்போ கரெக்டாக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விஜிஎம் சிக்னல் தாண்டி போயிட்டுருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:07 ஆச்சு. ஒரு 9:15 அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் ரீச் ஆகிடுவோம். இப்போ நம்ம கரெக்டாக திருச்சி ரோட்டில் போயிட்டுருக்கோம். கரெக்டாக சுங்கம், அதாவது இந்த சுங்கம் 5 கார்னர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சீனியர் ஒருத்தர் இருப்பார். அவரையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே காலேஜ் போகலாம். இதுதான் பிளான். அவர் வந்து பார்த்திங்கன்னா சௌரிபாளையம்லேருந்து வராரு. அவரை வந்து நம்ம இன்றைக்கி பிக்கப் பண்ணுறதா தான் சொல்லியிருந்தோம். ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா போகிறப்ப அவரை பிக்கப் பண்ணிக்கிறோம் கைஸ். இந்த பையன் பாருங்கள், அவங்க அம்மா கூட எப்படி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு போயிட்டுருக்கான்னு. நிறைய சீனில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகிருக்காது, ஏன்னு தெரியல. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் நான் அது முடிஞ்ச அளவுக்கு ஆகாமல் பார்த்துக்கிறேன். என் பைக் மட்டும் கரெக்டாக தெரியுது, ஆப்போசிட்டில் இருக்க மற்றதெல்லாம் ப்ளர் ஆகுது. அது ஏன்னு தெரில. மற்றபடி என் பைக் ஆனால் கரெக்டாக தான் கேப்சர் ஆகிருக்கு. லாரி என்ன வேறு, சாரிண்ணே அப்படின்னு சொல்லி இங்கே தான் ட்விஸ்ட்டே இருக்குது. மேலே ஏறினா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சுங்கம் அந்த காலேஜ் ரோட்லேயே போய் ஜாயின் ஆகிடலாம். சுங்கம் பைபாஸ்னு சொல்லுவாங்க அந்த ரோட்டு பேர், அதிலே ஜாயின் ஆகிடலாம். ஆனால் நம்ம அதில் போகிறது கிடையாது, கீழே தான் போகிறோம். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேலே போனோம்னா பாலத்து மேலே போனால் ஒன்றுமே இருக்காது. டிராஃபிக் இருக்காது. டிராஃபிக் இல்லாமல் போகணுன்னு நினைக்கிறவங்க மேலே போகலாம். ஆனால் கீழே வந்து அந்த ஸ்கூல் டைமில் வந்துட்டு பைக் ஓட்டிகிட்டு போகணும், ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நின்றுருக்கும்போது பைக் ஓட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் கரெக்டான டைம் அண்ட் கரெக்டான ரோடும் கூட. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9:15 9:20 அந்த ரேஞ்சில் ஆச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஸ்கூல் கேர்ள்ஸ் அண்ட் ஸ்கூல் பாய்ஸ் எல்லாருமே அங்கே தான் நின்றுட்டுருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம போகிறதுங்கிறது எனக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லா பைக்கர்ஸ்க்கும் பிடிச்ச விஷயம். ஒத்துக்கிட்டே அதட்டியும் அதுதான் உண்மை. இங்கேருந்து நான் சுங்கம் போகிறக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 3 பஸ் ஸ்டாப்பில் ஹெவியாக நின்றுட்டுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ராமநாதபுரம் பஸ் ஸ்டாப், அதுக்கப்புறம் ஒலம்பஸ், அதுக்கப்புறம் சுங்கம்க்கு முன்னாடியும் நின்றுருப்பாங்க. எல்லா நாளும் நிற்பாங்களான்னு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா சில டைம் வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே போயிடுவாங்க, மற்ற டைமில் மோஸ்ட்லி நிற்பாங்க. ஸோ வந்துட்டு நான் இந்த ரூட் சூஸ் பண்ணுவேன். பார்த்தீங்களா, இங்கே அவங்க பார்க்குறாங்க பார்க்கல அதெல்லாம் ரெண்டாவது. அந்த இடத்துல நான் ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கும் போதே அது ஒரு தனி ஃபீல். அது எனக்கு மட்டும் இல்லை, மோஸ்ட் ஆஃப் தி பாய்ஸ்க்கு இருக்கிறது தான். அது வந்து நம்ம தப்பும் சொல்ல முடியாது. நம்மன்னு இல்லை, நான் தப்பு சொல்ல மாட்டேன், மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் பாலம் கடியில் போயிட்டுருக்கோம். அதாவது பிரிட்ஜு வந்து ஃப்ளைஓவர்னு சொல்லுவாங்க, அது கடியில் போயிட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இங்கே சிக்னல் க்ளோஸில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக ஃபோக்கஸ் அவுட் ஆகுது, ஏன்னு தெரியல. இங்கே சிக்னல் போடுறாங்க, சிக்னலில் நின்றுட்டு அதுக்கப்புறமா போவோம். சிக்னல் ஒன்று இப்போ ஓப்பன் பண்ணிடுவாங்க, ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடி போனோம்னா தான் ராமநாதபுரம் பஸ் ஸ்டாப் வரும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒலம்பஸ் அந்த ரேஞ்ச். கிட்டத்தட்ட நம்ம காலேஜ் கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் சுங்கம் ரீச் ஆகிடலாம். அங்கேருந்து நம்ம சீனியர் என்ன ஒருத்தரை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்த்திங்கன்னா நம்ம காலேஜுக்கு போயிடலாங்க. எகைன் நான் கேட்டுக்கிறேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரி. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகிருக்கும். இருந்தாலுமே என்னால் அப்லோட் பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டு 2 days ஆச்சு. அதுக்காக குவாலிட்டி இல்லாமல் வீடியோ போடுவேன் அப்படின்னா அது அப்படி கிடையாது. இருந்தாலும் இந்த வீடியோவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் போட்டு தான் தீருவேன். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை மட்டும் எனக்கு கொடுங்க. யாரும் வந்துட்டு டிமோட்டிவேட்டாக எந்த கமெண்ட்டும் பண்ண வேணாம் ப்ளீஸ். ஆல்மோஸ்ட் நான் இப்போ சுங்கம் கிட்டே வரப்போகிறேன். இப்போ கிட்டத்தட்ட போயிட்டுருக்கேன். இப்படியே நேராக போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் தாங்க முன்னாடி, இதுக்கு அடுத்து தானா, ஆமாம் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆமாங்க கிட்டத்தட்ட நம்ம சுங்கம் வந்துவிட்டோம். கொஞ்சம் முன்னாடி போனால் சுங்கம். அந்த லெஃப்ட்டில் தான் வந்துட்டு நம்ம சீனியரை நான் நிற்க சொல்லியிருக்கோம். அவரும் அங்கே தான் நிற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம வேறு அவருக்காக வேண்டி அழுத்தி பிடிச்சி போயிட்டுருக்கோம். வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. நான் ஆனால் மினிமம் ஒரு 70 தான் போயிட்டுருக்கேன். அந்த பஸ்ஸுக்கு அந்தெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம சீனியரை நான் நிற்பாருன்னு நினைக்கிறேன். வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். நான் போட்டு பேயெல்லாம் தடுத்திட்டுருக்கேன். ஆமாம் இங்கே தான் நிற்கிறாரு.
ப்ரோ வாங்க ப்ரோ. இப்படி தான் அவர் இன்வைட் பண்ணி ஜாலியாக பேசினேன். ஆனால் இதில் சோகம் என்னென்னா, இந்த இடத்துல நான் நிறையா ஃபன்னாக பேசியிருந்தேன். அதெல்லாம் ரெக்கார்டாகவே இல்லை. அதெல்லாம் எனக்கு எப்போ தெரியும்னா, காலேஜ் போய் ஃபஸ்ட் ஹார் எனக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வீடியோவை பிரேக் டைமில் போட்டு ப்ளே பண்ணி பார்க்குறேன். அப்போ தான் தெரியுது மைக்கு வந்து சரியாக மாட்டாமல் இருந்தனால பார்த்தீங்கன்னா, நிறையா அந்த சிக்னல் கட்டே வந்துட்டு ஃபுல்லாக அதுக்கப்புறம் பேசின ஆடியோ எல்லாமே கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து நம்ம இதான் சுங்கம் பைபாஸ் ரோடு கைஸ். இங்கே நின்னோம்னாலே நம்ம காலேஜ் பஸ் பின்னாடி வந்துட்டுருக்கோம். அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. பஸ்லேருந்து வரவங்களுக்கும் நம்ம காலேஜ் ஒன்றும் ரொம்ப மொக்கை அப்படிலாம் கிடையாது. ஒரு நீட்டான டிசிப்ளினான காலேஜ் அவ்வளோதான். என்னதான் இது காலேஜ் சின்னதாக இருக்குது, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிலாம் கிடையாது. நல்லா இருக்கும்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா மற்ற காலேஜில் இல்லாத அளவுக்கு ஸ்டாஃபுக்கும் ஸ்டூடெண்ட்டுக்குமான ஒரு இது பார்த்திங்கன்னா, ஒரு கனெக்ட் பார்த்திங்கன்னா எங்கள் காலேஜில் கண்டிப்பாக நல்லாவே இருக்குதுன்னு சொல்லுவேன். எந்த ஒரு ஸ்டாஃப்மே பார்த்திங்கன்னா ஈகோவோ, அவங்க வந்து அவ்வளோ படிச்சிருக்காங்க, பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்காங்க அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட திமிரு அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே காட்ட மாட்டாங்க. ரொம்ப கைண்டாக அதாவது ரொம்ப தனிவாக தான் எல்லாமே பேசுவாங்க. லாரிக்கார அண்ணன் மேலே ஏறிட்டுருக்காரு, கை காமிக்கிறாரு, நிறுத்தணும், அவ்வளோதான். இவரை நம்பி இந்த பக்கம் அந்த பாவத்துக்கு ரிவர்ஸ் போட்டு கொல்ல பார்க்குறாரு. அதான் நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கைண்டாக இருக்கவங்க தான். ஈவன் பிரின்சிபல் கூட ரொம்ப கைண்டு தான். அன்வான்டாக வந்துட்டு எந்த ஸ்டூடெண்ட்ஸையுமே திட்ட மாட்டார். அன்வான்டான்னு இல்லை, எங்கள் காலேஜில் இருக்க எந்த ஸ்டாஃப்மே எந்த ஸ்டூடெண்ட்டையும் திட்டவே மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் 1க்கு 20-30 தடவை சொல்லுவாங்களே தவிர ஒரு நாளும் சத்தம் போட்டு பேசி நான் எந்த ஸ்டாஃபையும் பார்த்ததே இல்லை. பிஷப் ஆம்பரூஸ் காலேஜ் சுங்கம் அதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான். ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப கைண்டு. இங்கே தான் வந்துட்டு நான் இங்கேயும் வந்துட்டு நிறையா பேசிட்டு போயிட்டுருந்தேன். பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஒன்றும் ரெக்கார்ட் ஆகாமல் இருந்திருக்கு. இப்போ ஓன் வாய்ஸ் கொடுக்குறனால நான் என்னென்ன பேசிகிட்டு இருந்தேன், இந்த இடத்துல என்ன பேசுனேங்கிற பாதி கண்டென்ட் மறந்துடுச்சு. நம்ம கூட வந்த சீனியர் அண்ணாக்கு வந்துட்டு இங்கே பென் வாங்கணும்னு சொன்னார். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம கடை இருக்குது, அங்கே வந்து அவரை வாங்கிட்டு வர சொல்கிறக்காக வண்டியை நிறுத்தியிருக்கோம் கைஸ். ப்ரோ நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க ப்ரோ. அவரும் ஒன்றும் இல்லை, அவரும் பென் வாங்க போயிட்டார். இந்த இடத்துலலாம் அவர் பேசினதெல்லாம் அழகாக ரெக்கார்டாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இது வந்து ஓன் வாய்ஸ் போட்டிருக்க வீடியோங்கிறதுனால அவர் அப்போ என்ன ரிப்ளை பண்ணார், நிறைய விஷயம் எனக்கு ஞாபகமே இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் காலேஜ் ஸ்டாஃபை பொறுத்த வரைக்கும் எதுவுமே குத்தம் சொல்ல முடியாது. ஃபேக்கல்ட்டிஸ், ஹெச்ஓடி, டிபார்ட்மெண்ட், டீன் ஆஃப் அகாடமிக்ஸு, பிரின்சிபல், ஃபாதர் எல்லாருமே ரொம்ப கைண்டு. ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் தப்புன்னு சொல்ல முடியாது. சில ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் அப்படி. கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லவங்களாக இருக்காங்க. இங்கே வந்து தேவையில்லாமல் வந்து சிகரெட் குடிக்கிறது அந்த மாதிரி அன்வான்டான திங்ஸ் எல்லாம் இங்கே பண்ணிவிட்டு அப்புறமா காலேஜுக்குள்ளே வரனால காலேஜுக்கு ஒரு சின்ன கெட்ட பேர் இருக்க தான் செய்யுது. வந்து நான் ஒரு 2 days முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மேலே வந்து கட்டாயி ஒரு பிரிட்ஜிலேருந்து விழுந்தாங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே அங்கே பார்த்தா அவங்களுக்கு தெரியும் லாங்கில் அந்த பேரிகேர்லாம் கட்டாயி கீழே கிடக்கிறது. அதில் வந்து ஒரு கார் மேலேருந்து நைட் இடித்து விழுந்ததில் தான் பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நான் இங்கே நடந்து போகிற அண்ணன் கூட நம்ம சீனியர் அண்ணன் தான். ஆனால் நம்ம நிற்கிறோங்கிறது அவருக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் போகும். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து எப்பவும் போல் நம்ம ஜாலியாக விளாக் பண்ணலாம். நம்ம அண்ணனும் வந்துட்டார். ஸோ ஏறுங்க ப்ரோ, போகலாம். பார்த்திங்கன்னா இங்கேருந்து ரைட் எடுத்தோம்னா லாஸ்ட்டு டெட் எண்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கேருந்து லாஸ்ட் டெட் எண்ட் போயிட்டு அங்கேருந்து லெஃப்ட் எடுத்தால் நம்ம காலேஜ் தான். இந்த டைமுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் நடந்து போயிட்டுருப்பாங்க. இன்றைக்கி என்னமோ அதிசயமாக யாரையும் காணோம். இது வந்து பார்த்திங்கன்னா 9:15 ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 9:25, 9:30 அந்த ரேஞ்சில் பார்த்திங்கன்னா தெரியும் காலேஜில் இருக்க பாதி பேர் அப்போ தான் நடந்தே வந்துட்டுருப்பாங்க. என்னடா எக்ஸாஸ்ட் சவுண்டுன்னு சொல்லி எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க சில பேர் மட்டும். ஆனால் என்ன எக்ஸாஸ்ட் சவுண்டு தான், இப்போ நான் ஓன் வாய்ஸ் போட்டனால ரெக்கார்ட் ஆகலையே, ஏன் அவங்க திரும்பி பார்க்குறாங்க, எதுக்கு ஷாக்காகிறாங்க, ஒரு ரியாக்ஷனுக்கு கவரும் இருக்காது. நிறைய இடத்துல அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் வர இதில் வீடியோ. இன்றைக்கி மொத்தத்தில் இந்த விலாகே ஒரு சொதப்பல் விலாகு. இருந்தாலும் இந்த மாதிரியும் ஆகும் அப்படின்னு நான் சொல்லி விலாகு போடுறேன்னு நிறைய பேர் பார்த்த சில பேர்த்துக்கு கூட யூஸ் ஆகும். என்னை மாதிரி விலாக் போடுறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் வண்டியில் போகும்போது அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகும். அதுக்கு வந்து சில செட்டிங்ஸ் இருக்குது, அதை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அது என்னங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அது என்ன செட்டிங்ஸ் அப்படிங்கிறது வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு என்னங்கிறத ஒரு குட்டி ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டுடுறேன். இது நம்ம காலேஜில். இங்கே முன்னாடி இருக்கிறது வந்து கார்மல் கார்டன், அது என்ன ப்ரைமரி ஸ்கூல், சின்ன ஸ்கூல். இதுக்கப்புறம் அதுதான் பார்த்திங்கன்னா நம்ம காலேஜ், பிஷப் ஆம்பரூஸ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். அவ்வளோதான், நம்ம காலேஜுக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. டெய்லி அந்த காலேஜுக்கு வரேங்கிறத விட அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். காலேஜ் பஸ்ஸெல்லாம் வந்துட்டுருக்கு. நமக்கு பின்னாடி வந்த பஸ்ஸே எப்படி முன்னாடி வந்துச்சு, அந்த கடையில் நின்றுருக்க கேப்பில் போந்துருச்சுன்னு நினைக்கிறேன். லெஃப்ட்டில் 2 பேர் நிற்கிறாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸு தான். திருட்டு மொழி முடிப்பாளுங்க பாருங்கள், வண்டி நிறுத்தையில் சன்னமாக பார்த்துட்ருப்பாளுங்க. காட்டுறாருங்க உங்களுக்கு கேமில் திருப்புறேன். நம்ம எப்போவுமே இங்கே தான் வண்டி நிறுத்துவோம். நம்ம வண்டி மட்டும்தான் இங்கே நிற்கும். வேறு யாரும் நம்ம இந்த இடத்துல வண்டி நிறுத்த மாட்டாங்க. வண்டியை நிறுத்திட்டு அப்படியே சைட் லாக் மட்டும் போட்டுருவேன். ஹெல்மெட் மோஸ்ட்லி நான் வைக்க மாட்டேன். நானும் இல்லை, யாருமே இங்கே கீழே வைக்க மாட்டாங்க. யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க, அப்படியெல்லாம் இங்கே யாருமே கிடையாது.
யாராவது தெரியாமல் உட்காரும்போது கீழே விழுந்துரும் அப்படிங்கிறது. அவங்க ஹெல்மெட் அவங்களுக்கு இது தானே, அதனால். எனிவேஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை கண்டிப்பாக வந்து பார்ப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சோலோவிங் vlogs.